ப்ரோ செம்ம அழகாக இருக்குல்ல பின்னாடி அந்த. ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். இன்றைக்கி வந்து ECR ரோட்டில் ஒரு பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். அப்படியே ஒரு மகாபலிபுரம் வரைக்கும் சும்மா ஒரு ஸ்ட்ரெச் பைக்கில் ஜாலியாக நானும் ஜெகனும் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு சின்ன வேலையும் இருக்குது. ஸோ ரெண்டுமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போயிட்டுருக்கோம். சரி, ஒரு நடுவில் ஒரு சின்ன பிரேக். அந்த பிரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை பார்த்தேன். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்குது. பசங்களுக்கு வந்து பெரிய பெரிய டெடி பேர்லேருந்து ரொம்ப அழகான பொம்மைகள். ரெண்டு கடை இருக்குது. பேக்கில் இந்த சைடில் ஒன்று இருக்குது, அந்த பேக்கில். அப்புறம் ஜெகன் இங்கே தான் இருக்கார். இந்த கடைங்களை வந்து சும்மா உங்களுக்கு காமிக்கலான்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக அந்த கடைங்களை காமிக்கிறேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இங்கே பொம்மைகள்லாம் வந்து எவ்வளோ ப்ரைஸ்ன்னு பார்க்கலாம், கேட்கலாம். ஸோ பின்னாடி வந்து 2 தாய்மார்கள் ஏதோ சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐ திங்க் இவங்கெல்லாம் வடநாட்டிலேருந்து, ஐ மீன் ஹிந்திக்காரங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ ஆகுதுங்க? இது எவ்வளோ ஆகுது? 2000. இருக்கிறதுலே பெருசு எவ்வளோ? 5000 ருபீஸ் இருக்கிறதுலே பெருசு. அப்புறம் இதெல்லாம் வந்து 2000 அப்படின்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ECRல போகிற வழியில் நிறைய பேர் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து ஆக்சுவலி 2000 5000 வாங்குறாங்க. நான் உங்களுக்கு ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு வந்து எதுன்னு சொல்கிறேன். இந்த ஹிந்திக்காரங்க எங்கேருந்து கண்டிப்பாக வாங்கி வந்திருப்பாங்கன்னா பாரிஸ்லேருந்து தான் வாங்கி வந்திருப்பாங்க. நான் வந்து பாரிஸில் வந்து இது காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் ரொம்ப கம்மியான ரேட்டில் பார்த்தேன். அப்புறம் பர்மா பஜார்லேயும் பார்த்தேன். பர்மா பஜாரில் ஓரளவுக்கு ஏமாற்றி கம்மியான ரேட்டுக்கு தர மாட்டாங்க. ஆனால் குறைச்சா கொடுப்பாங்க. ரொம்ப இங்கே பார்கெனிங் பண்ணணும். இவங்க வந்து 2000 5000 சொல்கிற இதே பொம்மைங்க வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கம்மியாக வந்து பாரிஸில் போய் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். பட் இவங்க வயிற்றில் அடிக்க நான் சொல்லலை. நம்ம நேயர்களுக்காக நான் வந்து ஒரு சில டிப்ஸ் சொல்லணும் இல்லையா, அதனால் நான் சொல்கிறேன். வாங்க அப்படியே ECR நோக்கி போவோம். வேறு என்னென்ன கிடைக்க இருக்குன்னு பார்ப்போம். ECRல போயிட்டே இருக்கும்போது அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கும்போது இங்கே அழகான பேக் வாட்டர்ஸ், சீயோடைய பேக் வாட்டர்ஸ் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சுது. இது ரொம்ப நேச்சுரலாகவே ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி பைக்கை நிப்பாட்டி நானும் ஜெகனும் வந்து இங்கே நின்று அதை ரசிச்சிட்ருக்கோம். நல்ல காத்தோட்டமாக அப்படி நல்லா. ஸோ அங்கே வந்து ஒருத்தர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, போட்டில் மீன் பிடிச்சிட்ருக்காரு. அழகான தென்னை மரங்கள் அந்த சைடெலாம் இருக்குது. நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் கூட பார்க்கலாம். பேக்கில் வந்து ஒரு ஹைட்டான ஒரு பில்டிங் இருக்குது. ஐ திங்க் இட்ஸ் லாங் பிக் அப்பார்ட்மெண்ட்ஸ். அப்படியே ரொம்ப ஜாலியாக ப்ரீஸியாக இருக்குது. அப்படியே போய்கிட்டே சில் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பேக் வாட்டர்ஸ் பார்த்தோம் இல்லையா, அது ஆக்சுவலி முட்டுக்காடோடைய பேக் வாட்டர்ஸ் தான் இது. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து போட்டிங் போயிட்டுருக்காங்க. தமிழ்நாடு டூரிசமோடைய ஆஃபீஸ் வந்து அந்த சைடில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சில கப்புள்ஸ் வந்து நின்றுட்டு இந்த பிரிட்ஜில் வந்து நின்றுக்கிட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு காத்தோட்டமாக வந்து இயற்கையை ரசிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் இங்கே பாருங்கள், கீழே அழகாக போட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க ஃபேமிலியோட, குழந்தைய வச்சுக்கிட்டு. அவங்களும் வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக்கில் வந்து அவங்களும் வந்து முன்னாடி ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. லாங் ஷாட்டில் பார்க்கும்போது நல்லா இருக்குது இந்த ஏரியாவில் வந்து வ்ளாகிங் பண்ணுறதுக்கு. அங்கே பாருங்கள், ஒரு சில பசங்க வந்து நின்றுக்கிட்டு, அங்கே அந்த சைடில் கூட ஒரு சில பசங்க நின்றுக்கிட்டு இயற்கையை ரசித்து படங்கள் எடுத்துகிட்ருக்காங்க. ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி.
எப்படி நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. நீங்கள் கூட ஈசிஆரில் ஒரு லாங் ட்ரைவ் அப்படி போனீங்கன்னா இந்த பக்கம் வந்து கொஞ்சம் நேரம் நின்று பாருங்கள், நல்லாயிருக்கும். என்ன ஜெகன், ஹவ் இஸ் யுவர் எக்ஸ்பீரியன்ஸ்? சூப்பர், ஒரே வார்த்தை இல்லை, சூப்பர். இப்போ மகாபலிபுரம் நோக்கி போயிட்டுருக்கோம். அடுத்த ஸ்டாப் அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாப்பில் வந்து கோவளம் பீச்சு, கோவளம் தர்கா, கோவளமில் ஒரு கோயில், எல்லாமே ஃபேமஸ். அது வழியாக தான் போகிறோம். கோவளத்துக்குள்ளே போகாமல் டைரெக்டாக நாங்கள் வந்து இதுக்கு போயிடுவோம், மகாபலிபுரம் போயிட்டு அங்கே பார்க்குறோம். வாட்டர் ஃபவுண்டன்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த புதுசாக வீடு கட்டும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கெல்லாம் கொஞ்சம் வாங்கினா ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிள்ளையார், ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, லயனு, மன்கீஸு, நிறைய சூப்பரான ஸ்கல்ப்சர்ஸ் இருக்குது. வேறு என்னென்ன ஸ்கல்ப்சர்ஸ் இங்கே பார்த்தீங்க நீங்கள் ஜெகன்? விநாயகர் சிலை, அதுக்கப்புறம் அம்மன் சிலைகள் நிறைய செஞ்சுருக்காங்க. ஓகே. அதுக்கப்புறம் இந்த கோபுரங்கள் மாதிரி தூண்லாம் கூட செஞ்சுருக்காங்க. கோபுரம், தூண்கள் ஆல்ரெடி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஸ்கல்ப்சர்ஸ் உள்ள நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே வந்து ஒரு சூப்பராக ஒரு வண்டி மாதிரி ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கு. இந்த ஹனுமான் இருக்காரு. ஸோ அந்த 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 காட், அந்த ஒரு வண்டி போது பாருங்க, அந்த காட் ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? ரொம்ப தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. இந்த காட் வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேட் வந்து நம்ம கேட்போம். ஒரு சில ரேட்ஸ்லாம் நம்ம விசாரிப்போம் எவ்வளோ இருக்குன்னு. விலையெல்லாம் எவ்வளோ ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா? விலையெல்லாம் எவ்வளோ ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? 40,000. வெறும் 40 ரூபா? ஐயோ, வெறும் 40 ரூபாலேருந்தே இருக்கா? அந்த காட்டு மாதிரி இருக்குல்ல, அந்த வண்டி இழுத்துன்னு போகிற மாதிரி, அது எவ்வளோ ஆகுது? அந்த வண்டி இழுத்துன்னு போகுது இல்லை, மீன், அது வந்து 35,000. அது இருக்கிறது சூப்பராக இருந்துச்சு. ஸோ வெறும் 40 ரூபாலேருந்து லட்சக்கணக்கில் இருக்கும் இல்லையா? நீங்கள் தான் ஓனர். ஸோ இவர் தான் ஓனர். எத்தனை வருஷமாக தொழிலாக இருக்குங்க? எத்தனை வருஷம் பண்ணுறீங்க? 25 வருஷமாக வந்து அண்ணன் வந்து இந்த பிஸ்னஸில் இருக்கார். நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய இடத்துல ரீச் ஆகிட்டு ஏன்னா இது நல்லா போயிட்டுருக்கு. ஆல் ஓவர் தி வேர்ல்டா? ஒன்லி இந்தியாவுக்குள்ளேயா? சென்னை இந்தியாவுக்குள்ளே தான். இந்தியாவுக்குள்ளே. இனிமேல் இந்த நம்பரை பார்த்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம நேருக்கு பார்க்கும்போது வாங்குவாங்க. சரி, சாரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு தேவைன்னா வாங்கிக்கோங்க. இட்ஸ் நாட் அ ப்ரமோஷனல் வீடியோ, நாங்களே பார்த்து நாங்களே எடுக்கிறோம். ஸோ சாமி சிலைகள்லாம் நிறைய இருக்குது. புத்தர் இங்கே கூட ஒன்று. ஆனால் இங்கே வித்தியாசமான ஒரு ஸ்கல்ப்சர் நீங்கள் சொன்னால் எதுனா சொல்லுவீங்க? நல்லா ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கூட சொல்லலாம். அப்புறம் வந்து வித்தியாசமான அந்த மாதிரி எதனா என்னென்ன சொல்வீங்க? விநாயகர், புத்தர், இந்த மாதிரி தான். இது ஃபாஸ்ட் மூவிங். ஆமாம். ஓகே. ஒரு ரொம்ப ரேராக, ரொம்ப வித்தியாசமாக எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்ட வந்தால் இது மாதிரி வித்தியாசமான டிசைன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க? எங்ககிட்ட சேர் பெஞ்சு தான் அதிகமாக போகும், கிடைக்கிறது அதிகமாக. வித்தியாசமானதுன்னா நீங்கள் கிடைக்காது, நம்மக்கிட்ட கிடைக்குதுன்னா அதுதான் அந்த சேர் மூவி தான். வேறு இடத்துலலாம் விட நிறைய வித்தியாசமாக அவர்கிட்ட இருக்கு, அவருக்கு தெரியல. பைக்கில் போகிறோம் போய்கிட்டே இருக்கிறோம். மகாபலிபுரம் இன்னும் கொஞ்சம் தொலைவில் வந்துட்டுருக்கு. அப்படியே சும்மா ரோட்டில் நிப்பாட்டி ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படி கொஞ்சம் டயர்டாகிடுச்சின்னு சொல்லி ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயத்தில் அப்படியே இப்போ ரோடை கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த ஆக்சுவலி பைக்லலாம் வந்தீங்கன்னா ஈசிஆர் சைட்லலாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் பைக் வந்து ஓட்டுங்க.
பயங்கர ரேஷாக இங்கே ஓட்டுறாங்க. ரொம்பவே பயமாக இருக்குது. பயமான சென்ஸ் வந்து நிறைய பேர் விழுறதை பார்த்துருக்கேன். ரொம்ப மோசமான அடிகளும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஸ்பீட் லிமிட் வந்து ஒரு 60 அப்படின்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. கார்னால் பரவாயில்ல, 80, 100, 120 கூட போகலாம். ஏன்னா பேலன்சிங் நிறைய இருக்கும். ஒரு சும்மா குயிக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னு பார்த்தேன். முக்கியமாக வந்து ஒரு சில பேர் தவறி கூட போதை பண்ணியிருந்தால், எதனா வந்து சரக்கு கிறக்கு அடிச்சிருந்தா ப்ளீஸ் வண்டியை ஓட்டாதீங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மைண்ட் அப்படியே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகும். ஸோ வண்டியை வந்து வேறு பாதைக்கு கொஞ்சம் தூக்க கலக்க அதெல்லாம் வந்துடும். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் அங்கங்கே டீ சாப்பிட்டு போகிறது ரொம்ப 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 நல்லது. நிப்பாட்டி பிரேக் பண்ணி சொன்னாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். எஸ், மூவ் ஃபார்வர்ட். ஒரு வழியாக மகாபலிபுரம் வந்து ரீச் ஆகிட்டோம். உள்ளே இப்போ தான் என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்க்கிங் உள்ளே போகிறதுக்கு வந்து டோக்கன் எல்லாேருக்கும் வாங்குறாங்க. காருக்கு தான் ஆக்சுவலி மேக்ஸிமம். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் ஏமாந்தீங்கன்னா பைக்குக்கும் வாங்கிடுவாங்க. ஸோ உஷாராக பைக்குக்கு வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு அப்படியே நேராக போயிட்டே இருக்கலாம். மகாபலிபுரம்குள்ளே வந்துட்டு இந்த நெல்லிக்காய் சிப்ஸு இதெல்லாம் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் இருக்க அப்படியே மலை ஏறும்போது சூப்பராக இருக்கும். என்ன சொல்கிறீங்க? சூப்பர். என்ன வாங்கணும்? சிப்ஸ், மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு கோயிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன கோயில் இருக்கும்? மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. அந்த கோயிலுக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் வழியாக போகிறாங்க போல இருக்கு. இல்லை, கர்நாடகாவை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. கோயில் போயிட்டு தான் டூர் மாதிரி இங்கே வந்துருக்காங்க. கோயில் போயிட்டு அப்படியே டூர் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 பஸ்ஸுக்கு மேலே வந்திருப்பாங்களா? 100 பஸ்ஸுக்கு மேலே எல்லாமே சிகப்பு கலரு ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க. இல்லை, ஒரு 20 பஸ் 30 பஸ் இருக்கும். 20-30 மேலே இருக்கும் ப்ரோ. எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க. அப்படியே டிராஃபிக் ஜாம். மகாபலிபுரத்துக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க, ஹெல்மெட் போட்டிருக்காங்களா இல்லையான்ட்டு. போடலன்னா எடுத்து போடுங்க, இல்லைனா ஃபைன் கொடுத்துட்டு போங்க. உள்ளே கூட பிடிக்கிறாங்க. ஹெல்மெட் மஸ்ட்டு. மேலே போக முடியாது, பூட்டியிருக்காங்களே. போகலான்னு சொன்னாங்களா? தெரியலையே, டைம் ஆகிட்டுருக்கோம். லைட் ஹவுஸுக்கு கொஞ்சம் அந்த மேலே அந்த கிரில்ல வந்து நிற்கிறோம். ஸோ இங்கே அருமையான ஒரு சீனரி. பேக்கில் வந்து நிறைய பஸ்ஸஸ் வந்து நிற்குது. ஆக்சுவலி அது ஃபுல்லாக அங்கே அந்த இடம் டிராஃபிக் ஜாம். பைக்கில் வந்ததுனால பூந்து வந்துட்டோம். அது அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பீச் தெரியுது பாருங்கள். பீச்சு எல்லாருமே லைட் ஹவுஸ்க்கு மேலே போக முடியுமான்னு கேட்குறாங்க. பட் போக முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பூட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து அழகாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இங்கே பேக்கில் கொஞ்சம் அப்படியே கீழெல்லாம் இறங்குது.
கீழெல்லாம் வந்து அப்படியே ஆழமாக அப்படி போகுது. கொஞ்சம் ஸ்லிப்பானா செதறிடுவாங்க அப்படியான்னு தெரியுது. எந்த கோயிலேருந்து வந்திருக்கீங்க? நாங்களா ஓம் சக்தி. ஓம் சக்தி. இப்போ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? சேலம். இப்போ அப்படியே இங்கே வந்துட்டு எங்கே போவீங்க? இங்கே வந்துட்டு அப்படியே மெட்ராஸில் தான் இருக்கீங்க? மெட்ராஸ்னா அம்மா சமாதிக்கு போவோம். அம்மா சமாதிக்கு போயிட்டு வாய்ப்பு இல்லைன்றாங்க. மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நான் ஒரு 58-60 பேர் பக்கமாக வந்து. இல்லையா, அங்கே நிறைய பஸ் இருக்கேன். ஒவ்வொரு குரூப் அப்படியே ஒவ்வொரு குரூப். ஆமாம், ஒவ்வொரு குரூப். அந்த சேலம்லேருந்து அப்புறம் வந்து பெங்களூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பெங்களூருக்கார் நிறைய வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 பஸ்ஸுக்கு மேலே இருக்கும்ல. கண்டிப்பாக ஸ்கூல் லீவுங்கிறதுனால எல்லாம் நிறையா வந்திருக்காங்க. ஸோ கோயிலுக்கும் போகிறீங்க, அப்படி சுற்றியும் பார்க்குறோம். சூப்பர். ஸோ அந்த மாதிரி அருமையாக வந்து சுற்றி பார்க்குறாங்க ஜாலியாக. அதே மாதிரி கோயிலுங்களுக்கும் போயிட்டு. தந்தி டிவியில் வருமா அப்படின்னு கேளுங்க. வரும்னு நினைக்கிறேன், ஆனால் வராது. இது வந்து யூடியூப்பில் வர ஒரு டிவி, ப்ளூஅப் டிவி. நீங்கள் போனீங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு ப்ளூஅப் டிவின்னு போட்டிங்கன்னா இந்த வீடியோ வரும் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் பார்ப்பாங்க. எத்தனை மணிக்கு இது நாளைக்கு வரும். நாளைக்கு ஒரு மதியானம் 3:30 மணிக்கு வரும். நாளைக்கு நைட்டு தான் நாங்களே போவோம். ஆமாம், நீங்கள் போயிட்டு கூட பார்க்கலாமே, எப்போ வேணாலும் வரும். இது டிவி மாதிரி வந்து அப்படியே போயிடாது. இது வந்து எப்போவுமே இருக்கும். அதுலேயே எம்கே டிவின்னு போட்டிருக்கு. இது எம்கே டிவி இல்லை, இது கேமராவோட பேர். இல்ல மேல எங்க எதுக்கு மேல? இதுக்கு மேலயா? ரெண்டு இது பக்கம் தெரிஞ்சிச்சு. அப்படி எம்கே டிவியில் அது ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மேலே இதுக்கு மேலே ஏற முடியாது. ஆக்சுவலி விட மாட்டாங்க. நாங்கள் வந்ததே நாங்களும் அதுக்கு தான் வந்தோம். ப்ளூடூத்தில் பார்க்கலாங்களா? ப்ளூடூத்தில் பார்க்கலாம், இன்டர்நெட்டில் பார்க்கலாம், வைஃபைல பார்க்கலாம், நெட்லேயும் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிவியில் கூட பார்க்கலாம். எப்படின்னா டிவியில் வந்து நீங்கள் ஸ்மார்ட் டிவி வச்சுருந்தீங்கன்னா இன்டர்நெட் மூலிமா யூடியூப்பை பார்த்துக்கலாம். நெட்டு பசங்கிட்ட இருக்கு பார்த்துக்கலாம். ஆமாம், எப்படி இருந்தாலும் இவங்க எல்லாரையுமே பாருங்கள். ரொம்ப என்ன சொல்கிறது, நல்ல நம்ம சேலம் ஊருக்காரங்க சுற்றி பார்க்க வந்திருக்காங்க. என்ன நம்பர், சேனல் நம்பர்? அது ப்ளூஅப் டிவி வருதா? இன்டர்நெட் வருதா? வந்தால் நான் இப்போ போட்டு காமிச்சிருவேன். சரி, நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன். நேர்களே, இவங்களுக்கு நான் எழுதி கொடுத்து பார்க்க வைக்கிறேன். எப்படி இருந்தாலும் என்ன ஜெகன் அவங்களுக்கு எழுதி கொடுங்க. ஒரு பேப்பர் பேனால வந்து ப்ளூஅப் டிவின்னு எழுதி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க மக்களும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதவங்க பண்ணுங்கள். ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இவங்களெல்லாம் யாரையும் கலாய்க்கல. அவங்க ரொம்ப ஒரு அப்பாவிங்களாக இருக்காங்க, தெரியாமல். எதுவும் தப்பாக எடுத்துக்கணும், என்னால் எல்லாரையும் கலாய்க்கல. பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கட்டுமே அப்படின்றதுனால கொஞ்சம் அப்படி பேசினேன். இதனால் நம்மளுக்கு அவங்க வந்து எல்லாருமே இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண போகிறாங்க. ஆனால் அது எல்லாருக்கும் யூடியூப்பில் போட சொல்லுங்கள். நீங்கள் வந்திருக்க 58 பேருக்கும் எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். வியூவர்ஸ் கூடிக்கிட்டே போவாங்க. அங்கே மேலே வந்து நிறைய பேர் நின்றுருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. Thank you. Hi. How are you? Where are you from? Germany. You? Germany. Obviously from India, Chennai. பார்த்துட்டு சொல்லிடுறேன். भैया वो ऊपर नहीं जा सकते टावर पे? उसके ऊपर, वो टावर के ऊपर, ये आई मीन लाइट हाउस नहीं जा सकते? 5:30 क्लोज नहीं तो जा सकते ना बाद में? 5:30 வரைக்கும் அலௌட். 5:30 வரைக்கும் அலௌடா. 5:30 க்ளோஸ்டு. ஆக்சுவலி மேலே லைட் ஹவுஸ் மேலே போகலாம். 5:30க்கு முன்னாடி வந்தால் போகலாம். யாரோட நம்பர் இது? ஓகே. ஸோ அவங்க எல்லாம் பார்த்துருவாங்களா? 70 ஆ
இதுக்குள்ளே ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை போல இருக்குது, இருட்டாகவே இருக்கு. சும்மாவே பூட்டி வச்சுருக்காங்க. கோயில் மாதிரி இல்லை, கோயில் தான் அது. ஓரளவுக்கு ஃபுல்லாக இருட்டுருச்சு. ஈவினிங் ஆகிட்டுருக்கு, ஐ மீன் நைட் ஆக போயிட்டுருக்கு. டைம் என்ன இப்போ? அரௌண்ட் 6 இருக்கும். டைம் இட்ஸ் அரவுண்டு. ஓ, புதுசாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக அப்படி கையெல்லாம் கரை நல்ல வேலை ஆகலை. 6 o'clock. 6 o'clock இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ இருட்டு தான். ஸோ அசம் செம்ம கூலிங்காக இருக்குது. நல்லா பிரம்மாண்டமான ஒரு என்ன விஷயம்னா, ஆக்சுவலி என்னடா இவன் புதுசாக வந்து இப்போது நம்மளுக்கே மகாபலிபுரம் சுற்றி காமிக்கிறானே அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நானும் நிறைய தடவை வந்திருக்கேன். வீடியோ எடுக்கிறது இப்போ தானே, நம்ம மக்களுக்கு காமிக்கிறது இப்போ தான், சேனலில் போடுறது இப்போ தான். அதனால் வந்து புதுசாக பார்க்காதவங்களுக்கு நிறைய பேர் வீட்டிலே இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து எங்கேயுமே போகக்கூடிய சந்தர்ப்பமும் சூழ்நிலை முன்னாடி வந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆமாம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆமாம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது இப்போ வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அப்போ அடிச்சிருக்க மாட்டாங்க இல்லையா, துருவோடு இருந்திருக்கும். கரெக்டாக. ஸோ அதனால் வந்து புதுசாக திருப்பி காமிக்கிறோம். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொருத்துக்கு இருட்டும் போது நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இது கூட அப்படி தான் இருக்குது பெயிண்ட்டு. इधर आ जाओ इसमें. செக்யூரிட்டி வந்து மேலே இந்த மேலே நிற்கிறாங்கல்ல, நிறைய பேர் இப்போ தான் ஏறி போயிட்டு இருக்காங்க. எல்லாரையுமே செக்யூரிட்டி வந்து விசில் அடித்து கத்திக்கிட்டு இருக்காரு, எல்லாம் கீழே இறங்க. ஆக்சுவலி 6 மணிக்கு மேலே இதுக்குள்ளேயே அலோடு இல்லையா. நல்லதுக்கு தான், ஏன்னா நிறைய கொள்ளைகள்லாம் நடக்கலாம். பேக் சைட்லேருந்து ஒரு சில, பின்னாடியிலேருந்து ஒரு சில பொறுக்கி பசங்கள்லாம் வந்து எதனா ஒன்று ஆட்டையை போட்டாலும் போடலாம். சேஃப்டி கிடையாது. ஃபேமிலியோடு நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா. இருட்டுறதுக்குள்ளே வெளியேறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அந்த சைடு பீச்சு சைடு, அந்த சைட்லாம் கடைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் போயிட்டு அவங்க பார்க்கலாம். இன்ஸ்டெட் ஆஃப் இந்த இருட்டில் என்ன பண்ண போகிறாங்க, இங்கே மேபி காதல் ஜோடிகள் அங்கங்கே பதுங்கியிருக்கலாம். அவங்கள ஆக்சுவலி வந்து அவங்களே இப்போ தேடி துரத்திடுவாங்க. பெஸ்ட்டு வந்து இங்கே எங்கேயுமே இருக்கக்கூடாது. அதுதான். என்ன சொல்கிறீங்க ப்ரோ? கரெக்டாக தான். சேஃப்டி இல்லை. ஏன்னா இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த மாதிரி ECR சைடில் தான் வந்து நிறைய வந்து க்ரைம்ஸ் நடக்குது. ஆனால் எப்போவுமே ஒரு சேஃப்டிக்காக இந்த மாதிரி இருட்டான இடத்துக்கு இருட்டுற டைமில் எங்கேயுமே வராமல் இருக்கிறது நல்லது தான். சேஃப்டி தான் நான் ஃபஸ்ட்டு. அதனால் அவங்க சேஃப்டிக்காக அது மாதிரி பண்ணுறாங்க, அதை நம்ம ஒபே பண்ணுறது நல்லது, ரொம்ப நல்லது. அவங்க சொல்கிறது தப்புக்கு இல்லை. கேட்டு பாருங்கள், இழுத்து மூடிட்டாங்க. छः बजे क्लोज है ना सर? 6 बजे क्लोज. ओके. நல்ல டைம் தான் வந்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க, நிறைய பேர் வந்துருக்காங்க. ப்ரோ செம்ம அழகாக இருக்குல்ல. பின்னாடி அந்த நான் சொன்னது அந்த பாறைகள் எல்லாம் ஆக்சுவலி நிறைய பேர் இங்கே ஃபோட்டோஸ் கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு அழகு கலைகள் தான். பட் இங்கே பின்னாடி இருக்கிற அழகு கலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க ஈவினிங் டைமில். ரொம்ப நாளாகவே அந்த கல் உருளாமல் இருக்குது ப்ரோ. ஏன் ப்ரோ? அப்படியே தான் நிற்கிது இன்னும் கூட. பாருங்கள், இவ்வளோ வருஷம் கழித்து வரோம், அந்த கல் உருளாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் நிறைய பேர் வந்து தள்ளி விட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருக்கீங்க. திருப்பி வந்து ஒரு வாட்டி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், தள்ளி விட்டு பாருங்கள். அது அப்படியே தான் இருக்கும். என்ன மழை, சுனாமி, அப்புறம் அந்த கஜா புயல், இந்த புயல் இருந்தாலும் அந்த கல் அங்கே தான் நிற்கும்.
பார்த்துக்கோங்க. ஏன்னா அது ஸ்பெஷலே தான். அதுதான் பயங்கரமான இங்கே ஸ்பெஷல். இன்றைக்கி நிறைய டூரிஸ்ட்டு ஆளுங்க வந்திருக்காங்க. இன்றைக்கி சாதாரண நாள். இன்றைக்கி இத்தனைக்கும் இன்றைக்கி வியாழக்கிழமை இவ்வளோ ஃபெஸ்டிவல் சீசன். ஆமாம், இந்த சில்ட்ரன்ஸ்க்குலாம் ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவ் விட்டுருப்பாங்க. எஸ், ஆஃப் இயர்லி. ஓகே ஓகே. அதுக்குன்னு இந்த வியாழக்கிழமை இவ்வளோ கூட்டம். சூப்பர், கிரேட். செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் 2 டீ வேறு பிஸ்கெட்டு வெறும் ஓகே. டக்குன்னு ரெஃப்ரெஷ்மெண்ட். ஸோ காய்ஸ், இன்னைக்கு இந்த vlog இதோட முடியுது. ஸோ பேக்கில் வந்து டோல் பிளாசா, டோலை வந்து தாண்டி போனால் அவ்வளோதான் நம்ம ஏரியா. அடையார், திருவான்மியூர் போயிட்டு அடையார், அவ்வளோதான் நம்ம வி ஹவ் ரீச்ட் ஆஃப்டர் தி மகாபலிபுரம் லாங் டிரைவ். இதோட நம்ம இந்த vlog முடிச்சுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களோட சஜஷன்ஸையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஆமாம், ஏன்னா முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த சின்ன ஒரு பெல் மாதிரி ஒரு பட்டன் இருக்கும் இல்லையா, அதை ஒரு அழுத்தினீங்கன்னா டிங்னு அப்படின்னு சவுண்டு வராது. நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் அந்த சவுண்டு வரும். ஸோ எதனா ரொம்ப ஓவராக கலாய்க்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதையும் கமெண்ட்டில் தெரியுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சீரியஸாகவே பண்ணுறேன். இந்த காமெடியாகவே நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா காமெடியிலேயே நம்ம பண்ணுவோம். அடுத்தடுத்து வேறு எந்தெந்த பிளேஸுக்கு போயிட்டு நீங்கள் டிஸ்கவர் பண்ணணுன்றதை முக்கியமாக சொல்லுங்கள். நிறைய இப்போ நாங்களும் வந்து ஒரு சில இப்போ ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எபிசோட் 1ன்னு வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் பிளேஸ் போகலான் இருக்கோம். நீங்கள் என்ன மாதிரி இடங்கள் போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லுங்கள். நம்ம அந்த இடத்துலலாம் போயிட்டு டிஸ்கவர் பண்ணி காமிக்கிறோம். சென்னையில் இப்போ வந்து ஒரு சில இடங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். லைக் தடா போகலான்ட்ருக்கோம், பழவேற்காடு போகலான்ட்ருக்கோம். அதுக்கப்புறம் சென்னைக்கு அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற வேறு ஊருங்க, வேறு பிளேஸு. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற மற்ற பிளேசஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக உங்களுக்காக பண்ண இருக்கிறோம். லைட்டிங் போயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, take care. Signing off. This is Anees Shaz. Take care. Bye-bye.